ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம டூம்ஸோட ப்ரஷ் பண் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இதில் 26 கலர்ஸ் இருக்குது. நம்மளுக்கு ஸ்பெஷலாக கோல்டும் சில்வரும் கொடுத்துருக்காங்க. இதில் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது, லைக் டார்க் பிங்க், லைட் பிங்க். இந்த மாதிரி பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எவ்வளோ கலர்ஸ் இருக்குது. 26 கலர்ஸும் ரொம்ப அழகாக இருக்குல்ல. வாங்க இப்போ நம்ம எழுதி பார்க்கலாம் ப்ரஷ் எவ்வளோ ப்ராடாக இருக்குன்ட்டு. நார்மல் ஸ்கெட்ச் பண்ணல எவ்வளோ தின்னாக இருக்கோ, ஆனால் இது பாருங்கள் ப்ராடாக இருக்குது அந்த நிப்லாம். வாங்க இப்போ நம்ம டூம்ஸ் ப்ரஷ் பண்ண வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். சில்வர் கலர் பாருங்கள் எவ்வளோ ஷைனியாக சூப்பராக இருக்குன்ட்டு. இந்த கோல்ட் கலர் ரொம்ப ஷைனியாக நல்லா டார்க்காக சூப்பராக இருக்குது. எல்லோ நல்லா பிரைட்டாக நல்ல லுக்காக இருக்குது. ஆகும்போது டூம்ஸ் ப்ரஷ் பென் எல்லாமே பிரைட் லுக் கலர் எல்லாமே ரொம்ப ஷைனியாக சூப்பராக இருக்குது. டூம்ஸ் ப்ரஷ் பென் வச்சு ட்ரா பண்ணதை வாங்க நம்ம இப்போ போய் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.